வெல்கம் டு திவாகா கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கனுக்கு பிரியாணி செய்கிறதுக்காக இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்க போகிறோம். 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நெய்யும் ஆயிலும் நல்லா காயட்டும். ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாங்க. 2லேருந்து 3 பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். ஒரு 3 கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாங்க. நான் ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாங்க. இந்த நேரத்தில் அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த பிரியாணி ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 1/2 ஹவருக்குள்ளே நல்லா செஞ்சிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிறேங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயத்தோடவே நல்லா வதக்கலாங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நான் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாம். அது கூடவே நான் 2 பச்சை மிளகாவை 2 வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிச்சு. பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை. புதினா எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும் பிரியாணி. அதனால் அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாங்க. இந்த நேரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் வச்சுருக்கேன். நான் புளிக்காமல் இருக்கிற கெட்டி தயிர் வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். அது நல்லா கிளறிக்கலாங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு 1/2 லெமனை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த சாறை மட்டும் ஊற்றிக்கிறேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு லெமன் சாறை மட்டும் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நான் ஒரு 1/2 கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நேரத்தில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. சிக்கனோட நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு சிக்கனு. இந்த நேரத்தில் இந்த பிரியாணிக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வீட்டில் அரைக்கிற சாதாரண குழம்பு மிளகாய்த்தூள் தான். இதை தான் நான் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு தான் சிக்கனை கழுவி வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். நல்லா இந்த எல்லாம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த சிக்கன், வெங்காயம், தக்காளி, தயிர், லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கலாம். இப்போ நான் இந்த கிளாஸில் நான் 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸு 1/2 மணி நேரம் முன்னாடியே கழுவி நல்லா ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்ததுனால நான் 6 கிளாஸ் வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கிறேன். பச்சை தண்ணியில் வெதுப்பான தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். ஏற்கனவே சுட வச்ச தண்ணின்றதுனால டக்குன்னு கொதி வந்துச்சு. 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் இந்த பாஸ்மதி ரைஸை 1/2 ஹவர் நல்லா தண்ணியில் கழுவி ஊற வச்சு நல்லா தண்ணி சுத்தமாக வடித்து வச்சுருக்கேன். இதே இப்போ போட்டுக்கும். இந்த கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியிலேயே அந்த அரிசி மொத்தம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி தண்ணி எல்லாம் குறைஞ்சி போச்சு. சாதமும் முக்கால்வாசி வெந்து போச்சு.
பாருங்கள், சாதம்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் நல்லா அடி கனமாக இந்த பாத்திரம் வைக்கவே அடி பிடிக்காது. நீங்கள் எப்போவுமே அடி கனமான பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அடி பிடிக்காது. பாருங்கள், இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி நிறைய புதினா எடுத்து மேலே தூவிக்கலாம். தூவி நம்ம தம் போட்டுடலாம். மேலே ஒரு உங்களுக்கு வேணும்னா நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன் தம் போடுறதுக்கு முன்னாடி. பாருங்கள், இப்போ ஒரு தட்டு போட்டு மேலே வெயிட் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு தம் போட்டு. கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. வெயிட்டை எடுத்துகிட்டு பார்ப்போம். வெயிட் எடுத்தாச்சு. பாருங்கள், பிரியாணி சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், பிரியாணி முடிஞ்சது. சூப்பரான சிக்கன் பிரியாணி தயார்.